ஹலோ மக்களே, நாங்கள் ஸ்ரீ. சின்ன வயசுல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஸ்பேஸ் அப்படிங்கிறது வேக்கமா இருக்கும். அதாவது ஸ்பேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்போம். அங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸை வேக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தால் ஸ்பேஸ்ல எந்த ஒரு விஷயமும் டிராவல் ஆகாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சவுண்ட் அப்படிங்கிறது, சத்தம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஒலி அப்படிங்கிறது சுத்தமாக டிராவலே ஆகாது. ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஸோ சத்தம் அப்படிங்கிறது ஸ்பேஸ்ல உங்களுக்கு வந்து கேட்கவே கேட்காது. ஏன் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பக்கமாக இருந்தாலும் சரி, ஸோ எந்த ஒரு டிவைஸ் வச்சும் பார்த்தீங்கன்னா உங்களால் ஸ்பேஸ்ல கம்யூனிகேஷன் பண்ணிக்க முடியுமே தவிர சவுண்டை பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ண முடியாது, அதாவது கடத்த முடியாது சவுண்டை. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஸோ பொதுவாகவே நம்ம பேசும்போது இப்போ நான் வந்து பேசுறதுனா, ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைப் ஆஃப் எனர்ஜி என்னோட த்ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோட தொண்டையிலேருந்து வெளியே வருது. ஸோ அப்படி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வெளியில பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பிகாஸ் எக்கச்சக்கமான ஆட்டம்ஸும் மாலிகுல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்சிஜனாவோ இல்லை வந்து ஹைட்ரஜனாவோ இல்லை நைட்ரஜனாவோ பார்த்தீங்கன்னா வந்து கம்பைன் ஸ்டேட்ல தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் ஆஃப் ஏர். ஸோ இந்த ஏர்ல பார்த்தீங்கன்னா வந்து சில மாலிகுல்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய மாலிகுல்ஸை நான் பேசுற அந்த ஒரு ஃபோர்ஸ், அந்த ஒரு என்னோட த்ரோட்ல கிரியேட் ஆகக்கூடிய அந்த ஒரு சவுண்ட் என்ன பண்ணுன்னா, இங்க இருக்கக்கூடிய ஏர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு மற்ற மாலிகுல்ஸை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அந்த ஒரு டிஸ்டர்பால பார்த்தீங்கன்னா வந்து ஏன் ஒரு சவுண்டா பார்த்தீங்கன்னா நமக்கு டிராவல் ஆகி, ஸோ அந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாலிகுல்ஸ் வந்து ஸோ அந்த சவுண்டை எனக்கு டிராவல் பண்ணி அதாவது எனக்கு கடத்தி ஒரு டிரான்ஸ்மிட்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாலிகுல்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ, எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸை உண்டாக்குதோ, ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஒரு ரீச் ஆஃப் லவுடை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண முடியும். அதாவது ரொம்ப தூரம் பார்த்தீங்கன்னா என்னோட வாய்ஸை என்னால் கேட்க வைக்க முடியும். பட் ஆனால் வந்து நான் அது கம்மியாக வந்து ஃபோர்ஸை கொடுத்தேன்னா, ஸோ அது வந்து என்ன ஆகும், ஸோ கம்மியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ரீச் ஆகாது. அதாவது தூரமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கேட்காது. ஏன்னா வந்து நான் மெதுவாக பேசும்போது என்னோட எனர்ஜி கம்மியாக இருக்கும். அதனால மட்டும் இல்லாமல் ஸோ அந்த எனர்ஜியில் மூலியமா இங்கே அதாவது இந்த ஏர்ல இருக்கக்கூடிய மற்ற மாலிகுல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக ரியாக்ட் ஆகும். ஸோ அப்படி கம்மியாக ரியாக்ட் ஆகும்போது அந்த ஒரு எனர்ஜி சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதிகமாக தூரத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா வந்து நான் சத்தமா பேசினா, அதாவது அதிக டைப் ஆஃப் எனர்ஜியை கொடுத்தா மட்டும்தான் ஸோ அந்த வைப்ரேஷன் என்ன ஆகும், இங்க இருக்கக்கூடிய மாலிகுல்ஸை டிஸ்டர்ப் பண்ணி தூரமா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சவுண்ட், அந்த ஒரு ஃப்ரீக்வன்சியை பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு போய் கொடுக்கும். இதே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்பேஸ்ல இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. பிகாஸ் ஸ்பேஸ்ல நமக்கு தெரியும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி ரேஞ்சில் இருக்கும். அதாவது இங்க நமக்கு கண்ணுக்கு தெரியாது, பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி. ஆக்சுவலா நம்ம வந்து போன்ல வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்மளோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஹைப் ஆகும், சில இடத்துல பார்த்தீங்கன்னா டவுன் ஆகும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சி தான். ஸோ நீங்க சில தாட்டி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு சாங்ஸோ இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கும் போது இல்லை பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம் சொன்னா கூட நமக்கு மாற்றி கேட்கும். ஸோ இதுக்கான காரணம் ஸோ அந்த விஷயங்களை நம்ம சரியா கேட்கல அப்படிங்கிறத தாண்டி ஸோ அவங்க பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏர் மாலிகுல்ஸ் கூட வைப்ரேஷன் ஆகி நம்மளோட இயர் ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது காதில் இருக்கக்கூடிய ஒரு சென்சரி பார்ட். ஓகேவா? ஸோ அது என்ன பண்ணுன்னா, ஸோ அது மேல அவங்க பேசின அந்த சவுண்டோட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட காதில் இருக்கக்கூடிய அந்த இயர் ட்ரம்ல பட்டா மட்டும்தான் அந்த ஃப்ரீக்வன்சி அதே வரிசையில் அதே அலைவரிசையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி லெவலில் நம்ம காதில் பட்டா மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்த ஃப்ரீக்வன்சியில் இந்த வேர்ட்ஸ் இருக்கு, அப்போ இவன் சொன்ன வார்த்தை இதுதான் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இயர் ட்ரம் வந்து சென்சர் பண்ணிக்கிட்டு நம்மளோட பிரெயினுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவன் இதை சொன்னா அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகும். ஸோ இந்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் ஏர் மாலிகுல்ஸ் அந்த ஒரு சவுண்டை அந்த ஃப்ரீக்வன்சியை கடத்துறதுனால தான். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்டர்பன்ஸை கொடுக்கறதுனால தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஒவ்வொரு ஆட்டம்ஸும் மாலிகுல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சவுண்டை கூட்டிட்டு வருது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு நம்மளோட காருக்கு பார்த்தீங்கன்னா வருது, அதாவது நம்மளோட இயர் ட்ரமுக்கு வருது. ஸோ அதனால தான் அந்த சவுண்ட் எல்லாமே நம்மளால கேட்க முடியுது. இதே ஸ்பேஸ்ல பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ல எந்த ஒரு எதுவுமே இல்லை. ஸோ எந்த ஒரு ஆட்டம்ஸும் மாலிகுல்ஸும் இல்லை. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சவுண்டும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து கேட்காது அப்படிங்கிறது தாண்டி அவ்வளோ சீக்கிரம் கேட்காது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக ஸ்பேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சில மாலிகுல்ஸ் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து மாலிகுல்ஸ் அரேஞ்ச் ஆயிருக்கும். ஸ்பேஸ் ஃபுல்ல கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து 100% ஆஃப் அந்த ஒரு கேஸஸ்ல ஸோ ஸ்பேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கேஸஸ் இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து 99% ஆஃப் அந்த ஒரு ஹைட்ரஜனும் ஹீலியனும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபில் ஆயிருக்கும். மீதி இருக்கக்கூடிய 1% பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு கேஸஸ் இருக்கும். பட் என்ன ஒரு பிரச்சனைனா, ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா மாலிகுல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாலிகுல்ஸ் அதாவது ஒவ்வொரு ஆட்டம்ஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ரொம்ப இப்போ நம்மளோட பூமியில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மாலிகுல்ஸும் ரொம்ப பக்கத்தில் இருக்காரு. ஸோ பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இதே தூரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு டக்குனு கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால அவ்வளோ சீக்கிரம் அதை கேட்கவும் முடியாது,
அப்படி கேட்டா புரிஞ்சுக்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடும் வரதுக்கு. ஏன்னா வந்து அந்த மாலிகுல்ஸ் ஆட்டம்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ல அதிகமாக இருக்கும். ஏன் ஸ்பேஸ்ல எந்த ஒரு கிராவிட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அது பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஸோ ஸ்பேஸ்ல நமக்கு காது கேட்காததுக்கான காரணம், அதாவது காது அப்படிங்கிறத தாண்டி அந்த சவுண்ட்ஸ் வந்து நமக்கு கேட்காததுக்கான காரணம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து பட் ஆனால் வந்து எப்படி நாசா வந்து இந்த மாதிரி பிளானட்ஸோட சவுண்ட் இந்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காமெட்ஸ் வந்துச்சுன்னா அதோட சவுண்ட் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு பிளாக் ஹோலோ இல்லை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சன்னோ அந்த அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்துட்டு இருக்குல்ல, நியூக்ளியர் ஃபிஷன் நடக்கும்ல சன்ஸ்ல, ஸோ அந்த சவுண்ட்லாம் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பிளானட்ஸோட சவுண்ட் இப்படி தான் இருக்கும். அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஸோ பொதுவாகவே அந்த பிளானட்ஸுக்கும் நம்மளோட எர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பூமியை விட்டு வெளியே போய் பார்க்கும்போது பூமியோட சவுண்ட் எதுவுமே கேட்காது. பட் ஆனால் பூமி பார்த்தீங்கன்னா நகரனால ஸோ சில சவுண்ட்ஸை பார்த்தீங்கன்னா வந்து கிரியேட் பண்ணும். அங்கே சவுண்ட் இருக்கு, பட் ஆனால் டிராவல் ஆகிறதுக்கான வழிகள் இல்லை. ஸோ டிராவலும் ஆகும், பட் ஆனால் வந்து நாம கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து டிராவல் ஆகாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் டிராவல் பண்ண. ஸோ அதனால நாசா என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் அவங்க வந்து டினோட் பண்ணிப்பாங்க. அதாவது நாம எப்படி நம்ம வந்து வாய்ஸ் ரெக்கார்டில் நம்மளோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி லெவலில் கிடைக்குது. ஸோ நாசா என்ன பண்ணாங்கன்னா, ஸோ இந்த ஃப்ரீக்வன்சி லெவலில் பார்த்தீங்கன்னா அதை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு டிஸ்டன்ஸை வந்து கம்ப்ரஸ் பண்ணி, அதாவது அந்த ஃப்ரீக்வன்சி லெவல் வந்து பெருசாக போகும். பிகாஸ் வந்து ஒவ்வொரு ஆட்டம்ஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அதிகமானால ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி எல்லாம் பெருசாக இருக்கிறனால அதை நாம கேட்குற ரேஞ்சுக்கு கொண்டு வந்தா ஸோ நம்மளால கேட்க முடியும்ல. ஸோ அந்த மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன்ல ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கேட்குற வாய்ப்புகள் இருந்தா, ஒருவேளை வந்து நம்ம பூமியில் இருக்கிற மாதிரி ஆட்டம்ஸும் மாலிகுல்ஸும் பக்கத்தில் இருந்தா ஸ்பேஸ்ல பிளானட்ஸோட சவுண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த சவுண்ட்ஸை கூட கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிளானட்ஸும் இந்த மாதிரி சவுண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பேஸ்ல சத்தம் கேட்கறதுக்கான காரணம் இதுதான்.